தண்ணினா அமராவதி. அர்த் தாய்ப்பால். வாழ்வாதாரம். ஃபியூச்சர் ரெயின். குடிக்கிறதுக்கு ட்ரிங்கிங் வாட்டர். ட்ரிங்க் சிறுவாணி வாட்டர். தண்ணி இல்லை ரொம்ப அத்தியாவசியம். முக்கிய தேவை இது. மழை வரணும். ப்ளீஸ் தண்ணியை வீணாக்காதீங்க. கடவுள். உயிர் ரெயின். வாழ்வாதாரம் தாய் தானா. மழை அத்தியாவசியம். உயிர் சுத்தமாக இருக்கணும். தாகம் முக்கியமானது. அத்தியாவசியமானது. குடிநீர் ரிஃப்ரெஷ்மெண்ட். உயிர் வாழ்வதற்கு மெய்யாதாரம். நேச்சர் உலகளாவு. தண்ணீரை வீணடிக்காது. இன்றியமையாதது. விவசாயம். குடிநீர் எக்ஸிஸ்டன்ஸ். ரெயின் உயிர். கடல் மீன். எவ்ரிதிங். தண்ணியில் என்ன நாம இல்லை. People who live in urban areas, towns, for them, water is readily available to them through the water distribution schemes, which is under the local administration. So people do not think from where they get water from, unless there's a scarcity. Conservation of water is very important because, like, you know, most of our livelihoods or life cycle depend on water. So if the water source is depleted, and then I think, I don't know, what do we think about doing? Some tribals, I still remember, they have this whole definition of dead water and living water. So tribals have a different kind of a notion to water. Even Badagas, I would say, their notion of water is also very, very complex and very exciting. We worship water in a festival called the Halaparua. It's a very important ritual where we pour milk into the spring water and worship for more rains and to come in the future, and also to have a lot of wealth around it. Traditional communities, the indigenous communities in the Nilgiris, they understand springs and, you know, like the wetlands in a different way. So they call it Joni and Anni. Joni is flowing water and Anni is stagnant water. And there are some communities who call the standing water as dead water and the flowing water as live water. So for them, the live water is much more, you know, like usable. They find it is, you know, like it is less prone to diseases, but the stagnant place, it is prone to have more diseases. The health of our rivers directly depend on the land use pattern in the catchments and the state of the springs and wetlands that feed them. Keystone is also directly working with local communities across NBR to conserve these springs, small hill wetlands and their catchments. This approach not only considers the water needs of the people, but also of wildlife dependent on these resources. Conservation of water resources will ensure long-term water security not only for the people, but also for the wildlife in the region. Keystone has done some scenario building exercises a few years back to look at Kunur town, the region around it, and to understand how much water is available in terms of rainfall, runoff, infiltration, given the various land use types. And what is the kind of water quality issues that are emerging? Historically, in Nilgiris, the settlements have been located very close to groundwater sources, either in the form of springs or in the form of small hill wetlands. And in both the cases, the catchment, which would have been forested with a combination of grasslands and shola forests, historically, has been largely changed into monoculture plantations, eucalyptus, wattle or tea, or increasingly being converted into habitations. And these kind of changes have historically would have had a great impact on the amount of water that is now available in our aquifers, as well as in terms of the flows from springs and in our streams. In this first of a series of films, we look at the water resources situation in and around Kunur in the Nilgiris. The villages of Chinnahubadalai and Karimura, which we see in this film, are part of the Hubadalai village panchayat in Kunur Taluk. Keystone has facilitated eco-restoration activities in the spring sheds in these villages and has worked to improve awareness on aspects such as conservation, water quality, sanitation and waste management. நம்ம பாதுகாப்பு பண்ணி வைக்கலாம்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாம் பேசி எங்கள் இது ஃபுல்லாக எங்களுக்கு இப்போ போட்டிருக்கிற அந்த ட்ரீட்மெண்ட்லையும் நல்லா வந்திருக்கு. அந்த இடத்துலையே நாங்கள் வந்து முதல் வந்து கீழே எங்கள் மாரியம்மன் டெம்பிள் இருக்குது, அங்கே தான் எங்கள் ஆள் பருவான்னு சொல்லி இந்த தண்ணிக்காக நாங்கள் ஒரு ஒரு பூசை செய்வோம். அந்த இடத்துல எல்லாம் இப்போ டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் இங்கே நாங்கள் பண்ணியிருக்கிற
ஏரியாவில் ஒரு கோயில் கட்டி எங்கள் வில்லேஜில் இதுக்கு மேலே எவ்ரி இயர் அந்த ஹால் பருவ இந்த பூசையை வந்து இங்கேயே பண்ணலாம்னு சொல்லி தான் நாங்கள் இந்த இடத்துல கோயில் கட்டி நாங்கள் இது பண்ணிட்டுருக்கோம். நீரின்றி அமையாத உலகு, நீர் இல்லைன்னா உலகமே கிடையாது. தண்ணி கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாதுன்னு சொல்லி நான் டெய்லி ஆண்டவனை நான் வேண்டிக்குவேன். ஒரு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து எங்கள் ஊரில் வந்து தண்ணி கஷ்டம் வந்ததே கிடையாது. அதே கீழே ஊரில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப சேவிங் பண்ணுவோம், ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி கஷ்டம் இருக்கிறதுனால அதை வந்து அவங்க எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியுது. எங்களுக்கு இப்போது 110 வருஷமாக எங்கள் வில்லேஜ் இருக்கும்போது நாங்கள் இங்கே சேனலில் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதே டே பை டே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அந்த தண்ணி கம்மியாயிட்டே வருது. எங்களுக்கு வந்து இப்போது ஆஃபனேஜ் கூட தண்ணி வர்றதில்லை. நாளடைவில் வெயில் இதாகும்போது அங்கங்கே மக்கள் தொகை பெருகும்போது நிறைய கிணறுகளை வெட்டி எடுக்கிறாங்க. இந்த உலபூமியெல்லாம் பற்றக்கூடிய நிலைமையில் இருக்குது. கிராமங்களில் பக்கத்தில் அருகாமையில் நிறைய கிராமங்கள் ஆகிட்டு இருக்குது. எங்களுடைய கிராமத்தில் கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறை வருவதாக எங்களுக்கு தெரிஞ்சது. அப்போது இந்த கோத்தகிரியில் கீஸ்டோன் மூலியமாக அதிகமான டைமில் இங்கே குழுவினோடு வந்து அதெல்லாம் ஆய்வு நடத்தி பல காட்டு மரங்கள் நடுவதற்காக ஆய்வு செய்து அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 60-70 நாற்றுகள் கொண்டாந்து அவங்களுடைய குழுவினோடு வந்து எங்கள் கிராமத்திற்கு ஒரு சேவை பண்ணி தண்ணீர் பெறுவதற்கான ஒரு ஆதாயம் செஞ்சு கொடுத்துருக்கிறார். வித் இன்க்ரீசிங் டென்சிட்டி ஆஃப் ஹேபிடேஷன்ஸ், தி இன்க்ரீசிங் டேப்பிங் ஆஃப் வெல்ஸ் இன் த வேலிஸ் ஃபார் வாட்டர், வாட் இஸ் ஹேப்பனிங் இஸ் தி வேஸ்ட் இஸ் கோயிங் ஃப்ரம் த habitations on the slopes directly to the wetlands and the water is being pumped from there. Depending on the location, there may be enough time for the wetland to process the water, but in many cases with the wetlands themselves being converted to vegetable cultivation or to other kinds of floriculture and so on, the wetlands are, the characteristics of the wetland ecosystem is being lost, and therefore their ecosystem services that they provide are also being lost. Thanniyoda quality adu pH, EC, TDS, salt, temperature indha mara vandu month la one time poi and the spring la poi paapen idu eppadi maari iruka maarliya appdin. Innoru mukkiyamana vishayam enna na coliform ingiradhu vandu malakalivu vandu and spring la vandu ஜாயிண்ட் ஆகுதா இல்லை அந்த ஸ்ப்ரிங் தண்ணியில் கலக்குதா அந்த மாதிரிங்கிறத வந்து பார்ப்பேன். வெள்ளலெல்லாம் பார்த்தோன்னா டெப்த் லெவல் பார்ப்போம், எவ்வளோ அளவுக்கும் தண்ணி மேலே ஏறி இருக்கு, இறங்கி இருக்கான் அந்த மந்த்லிக்கு. அந்த மந்த்தில் வந்து ஏறி இருந்தாலும் சரி இறங்கி இருந்தாலும் அதை நோட் பண்ணிக்குவோம். இப்போ ஸ்ப்ரிங்கில் பார்த்தீங்கன்னா டிசார்ஜ் பார்ப்போம், டிசார்ஜ்னால் தண்ணியோட அளவு, ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை லிட்டர் தண்ணி கிடைக்குது அந்த மாதிரி வேலை பார்க்குறது. அப்புறம் மக்கள்கிட்ட போய் அதை பற்றி பேசுறது, பிஹெச்னா என்ன, தண்ணி வந்து இப்படி குடிக்கிற மாதிரி தண்ணி இருக்கா இல்லை வேற விதமான கிருமிகள் ஏதாவது தண்ணியில் அட்டாச் ஆகுதா, அமிலச்சத்து அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத பற்றி பேசுறது. ஜனத்தொகை ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால அவங்களுக்கு தண்ணி கன்சப்ஷன் ஜாஸ்தி தேவைப்படுது. இப்போ வந்து 2 இன்ச்சு தான் போட்டிருக்கோம், பட் எங்களுக்கு கிடைக்கிற தண்ணி 1/2 இன்ச்சு தான் வந்துட்டு இருக்கோம். குடும்பங்கள் வீடுகள் மக்கள் எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால தண்ணியெல்லாம் பற்றாக்குறை வரக்கூடாதுன்றதுக்கு வேண்டி தண்ணி எந்த வழியில் லீக்கேஜ் ஆகாமல் வெளியில் அங்கே போகாமல் அந்த தண்ணி டேங்க்கு அந்த ஊற்று வர இடத்துல என்னென்ன பாதுகாப்பு பண்ணணுமோ அதெல்லாம் பாதுகாப்பு பண்ணி அவ்வளோ பண்ணி வச்சுருக்குறோம். அந்த பாதுகாப்பு வந்து நாளைக்கு மக்கள் தொகை பெருகும்போது தண்ணீர் பற்றாக்குறை வரக்கூடாதுன்றதுக்கு வேண்டி நாங்கள் இவ்வளோ பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்குறோம். தண்ணிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஒருவேளை உணவு இல்லாமல் இருந்தாலும் இருந்துடலாம், தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. அந்த இதில் வச்சு நாங்கள் ஒரு கோயில் அமைச்சு அந்த முன்னாடி அந்த தண்ணி வர்ற மாதிரி எல்லாம் ஒரு அமைப்பு பண்ணி விட்டாங்க அந்த காலத்தில் இருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து ஆக்சுவலாக கோயிலுக்கு ஒட்டி தான் டேங்க் இருக்கும், அந்த இடத்துல தான் தண்ணி வந்து சேரும். எனக்கு டெய்லி வந்து அந்த கோயில் வழியாக போய் அந்த தண்ணி சத்தம் வந்தால் தான் எனக்கு அன்றைக்கி ஒரு அந்த நாள் நல்லா இருக்கும்னு. ஆக்சுவலாக ஒரு அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதை காரணமாக ஒரு பண்ணி அதோடைய நிலைமையில் இங்கே ஒரு தண்ணீர் குளம் எல்லாம் அமைச்சு ஊர் சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்கு வேண்டி எல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம மக்கள் யாருக்குமே வந்து இந்த தண்ணி பற்றின அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. பைப்பு திறந்து விட்டு அப்படியே போயிடுவாங்க, ஒரு 15-20 மினிட்ஸ் வந்து குடம் நிறைஞ்சி தண்ணி நிறைய போகும். அதே மாதிரி துணி துவைக்கும் போதும் தண்ணி நிறைய செலவு பண்ணுவாங்க. தண்ணியை சேவ் பண்ணுங்கள், வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃப்ரம் மை அப்சர்வேஷன்ஸ் ஐ வுட் சே லைக் யூ நோ மோஸ்ட் ஆஃப் தி வாட்டர் பாடிஸ் ஆர் லைக் யூ நோ யூஸ்ட் அஸ் டம்ப் யார்ட்ஸ் அண்ட் த ட்ரைனேஜ் ஃப்ரம் தி ஹவுஸ் ஹோல்ட் இஸ் கனெக்டட் டு தி வாட்டர் சோர்சஸ்.
So even though, like, you know, water is available, we are making it unfit for human consumption.